Hello friends, welcome to Raji and Sugu Ulagam. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பெப்பர் ரைஸ், ஹாட் பெப்பர் ரைஸ். ஓகேங்களா? இது வந்து இந்த சளிக்கு நல்லா இருக்கும், குளிர்காலத்துக்கும் நல்லா இருக்கும். நல்லா சாதம் வடிச்சுக்கங்க ஒன்று. சாதம் வடிச்சிட்டு பெப்பர் வந்து 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் ஜீரகம் ரெண்டும் போட்டு நல்லா அரைச்சுக்கங்க மிக்ஸியில் போட்டு நிறைய அரைச்சுக்கங்க. பூண்டு வந்து ஒரு 5-6 பல்லு வந்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. தட்டி வச்சுருக்கேன். தட்டி வச்சுக்கோங்க. தேவையான ரைஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு கப் ரைஸ் இருக்கும், அதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ்னால் ஒரு 3 கப் ரைஸ் இருக்கும், நான் அந்த அளவுக்கு இருக்கும். சரிங்களா? போட்டிருக்கேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் வந்து சளிக்கும் நல்லது, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இது பியூர் செக்கெண்ணெய். கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் உங்களுக்கு என்ன வேணுமோ தாளிச்சிக்கலாம். பட்டை மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். அதாவது உடைக்காமல் பட்டை மிளகா போட்டுக்கோங்க, ஏன்னா மிளகு காரம் தான் அதில் இருக்கணும். போட்டு தாளிச்சிட்டு சாதம், பூண்டு ரெண்டையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் படணும் சாதத்தில், நல்லா எண்ணெய் சுற்றி எல்லா சாதத்துலையும் எண்ணெய் படுற அளவுக்கு நல்லா கிளறிடுங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் பட்டிருக்கும் ஃபுல்லாக சாதத்தில். அந்த அளவுக்கு கிளறிட்டு அந்த பொடியை இப்போ போட்டுடலாம். நல்லா பொடியை போட்டுருங்க. பொடியை போட்டு கலருங்க. நல்லா திருப்பி எல்லா சாத்துலையும் நல்லா படுற மாதிரி பொறுமையாக கலருங்க ஃபுல்லாக. நல்லா கலந்துட்டு சால்ட்டு, தேவையான சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு தூள் உப்பு தான் போடுறேன். நீங்கள் இல்லை அப்படின்னா சாதத்திலே போட்டு வடிச்சுக்கலாம். சாதத்தில் வடித்து நீங்கள் பண்ண ஆக்சுவலாக வேறு எதுக்கு சாதம் எடுத்தேன், அதனால நான் சாதத்தில் போடலை. இதுக்கு நான் பண்ணியிருந்தேன்னா சாதத்தில் போட்டுருப்பேன். அப்படியே நல்லா வச்சு நல்லா அமுக்கி ஒரு 2 மினிட்ஸ் வச்சு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணலாம். இதுக்கு வந்து அப்பளம் சூப்பராக இருக்கும், சுட்ட அப்பளம். இந்த மாதிரி நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து பசங்களுக்கு கொடுத்தோன்னா சளி பிடிக்கிறதுலாம் கொஞ்சம் கம்மியாயிடும். ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லதும் கூட. தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் லைக்கிங், ஷேரிங் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ ஸோ மச்.